பண்டான் பெர்டானாவில் வெளிநாட்டவர்கள் அடிக்கடி சத்தம் போட்டதாக புகார் செய்யப்பட்ட பிறகும் நடவடிக்கை எடுப்பதில் தாமதம் காட்டியதாக கூறப்படுவதை போலீஸ் மறுத்துள்ளது. எக்ஸ் தளத்தில் ஷேட்னு என்ற கணக்கில் அப்புகார் பதிவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் தாங்கள் விசாரித்ததில் அப்படி எதுவும் புகார் செய்யப்படவில்லை என அம்பாங்ஜயா மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் நஸ்ரோல் எக்ராம் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். எனவே இதில் எங்கிருந்து போலீஸ் தாமதமாக செயல்பட்டது என விளங்கவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதோடு பண்டான் பெர்டானா பகுதியில் வெளிநாட்டவர்கள் அடிக்கடி சத்தம் போடுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டிலும் உண்மையில்லை எனவும் அவர் சொல்லியுள்ளார். அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக கூறி வைரலான காணொலி மீது மேற்கொண்ட விசாரணையில் காணொலியை எடுத்தவர் வெளிநாட்டு பெண்ணை சினமூட்டுவதும் கணவர் அவரை சமாதானப்படுத்துவதும் உறுதியாகியிருக்கிறது. இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பது மிகவும் அரிது. இவ்வாண்டு கூட அப்பகுதியில் அண்டை வீட்டுக்காரர் சத்தம் போட்டதாக கூறி இதுவரை ஒரே ஒரு புகார் மட்டுமே கிடைத்ததாக நஸ்ருல் கூறியிருக்கின்றார். உடனடி நடவடிக்கை தேவைப்படும் புகார்களுக்கோ அழைப்புகளுக்கோ அம்பாங்ஜயா ஐபிடி எப்போதும் விரைந்து செயலாற்றும் என்பதையும் அவர் தெரிவித்துக் கொண்டார்.